தீராத இருமலுக்கான வீட்டு வைத்தியம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அடிக்கடி தயவு செய்து ஆன்டிபயோட்டிக் மாத்திரையை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு கிளாஸ் பால் எடுத்து அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் மிளகுத்தூள் சேர்த்து இந்த பால் குடிக்கும்போது இந்த மஞ்சள் மிளகு பால் ஒரு 4 நாள் மட்டும் நீங்கள் குடிச்சு பாருங்கள். எந்த விதமான இருமலாக இருந்தாலும் உடனே சரியாயிரும். சித்த மருத்துவமும் இருமலுக்கான மருந்தாக இதை தான் சொல்கிறாங்க. இந்த குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உமன்ஸ் வேர்ல்ட் இன் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.